கைஸ் இன்றைக்கி டே 2 அண்டாலியாவில் இருக்கோம். ஸோ இப்போ அப்பார்ட்மெண்ட்லேருந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவோம். அதுக்கு முன்னாடி இந்த அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி எப்படிலாம் கட்டியிருக்காங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு க்ளோஸ்டு கம்யூனிட்டி, நம்ம சென்னை மாதிரியே இருக்குது. ஸ்விம்மிங் பூலோட இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டாக இருக்குது குழந்தைங்களுக்கு, அந்த ஸ்கொயராக இருக்குது பெரியவங்களுக்கு. ரொம்ப செக்யூர்டு கைஸ் இங்கே, ஏன்னா செக்யூரிட்டி சொல்லி அதான் நம்ம உள்ளே வர முடியும். ஸோ செக்யூரிட்டி செக் பண்ணோம். இன்னொன்று முக்கியமாக சொல்லணுன்னா, இங்கே பக்கத்தில் அண்டாலியா பக்கத்தில் இஸ்ரேலில் வார் நடக்கிறதுனால இங்கே வீட்டில் தங்குற எல்லாரோட பாஸ்போர்ட்டையுமே ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறாங்க. நார்மலாக ஹோட்டலில் போனீங்கன்னா ஒருத்தவங்க பாஸ்போர்ட் தான் கேட்பாங்க, இல்லைன்னா ஏதாவது ஐடி ப்ரூஃப் கேட்பாங்க. இன்றைக்கி வந்து எல்லாத்தோட இதுவுமே கேட்டிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம இன்றைக்கி வெளியில் போய் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் கைஸ். இப்போ வந்து நம்ம டூடன் வாட்டர்ஃபால் வந்திருக்கோம். இந்த வாட்டர்ஃபால் வந்து ரெண்டு வகையாக சொல்லுவாங்க. ஒன்று வந்து லோயர் டூடன் வாட்டர்ஃபால், இன்னொன்று வந்து அப்பர் டூடன் வாட்டர்ஃபால். ஸோ நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து லோயர் டூடன் வாட்டர்ஃபால். அப்பர் டூடன் வாட்டர்ஃபால் வந்து மேலே இருக்கும். லோயர் டூடன் வாட்டர்ஃபால் டைரெக்டாக கடலில் இந்த அருவி கலக்கும். இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? லோயர் டூடன் வாட்டர்ஃபால் அப்படியே அருவி வந்து கடலில் கொட்டுன்றாங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னைக்கு இந்த வெதரே ரொம்ப க்ளவுடியாக இருக்கு. தண்ணி கொட்டுற இடம் இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். அப்புறமா அந்த லோயர் டூடன் வாட்டர் ஃபாலை பார்க்குறோம். ஸோ கைஸ் அப்படியே அந்த வாட்டர் ஃபால் ரிவராக இந்த பக்கெட்டு வந்து அப்படியே லோவர் டூடன் வாட்டர் ஃபால்னு அப்படி முன்னாடி கீழே விழுவுது. ஸோ அப்படியே முன்னாடி போய் பார்ப்போம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இங்கே அப்படியே பல வகைகள்லாம் இருக்குது. இங்கே பல வகைகள்லாம் ரொம்ப சீப்பு. நம்ம மொரோக்கன் சீரியஸில் பார்த்த மாதிரி இங்கேயும் பொமாகிரானேட் ஜூஸ் நிறைய கிடைக்குது போல். இது அப்படியே கடல் இருக்க ஏரியா. அங்கே பார்த்தீங்களா, அங்கே இருக்க ரிவர் வந்து அப்படியே இப்படி வருது. அப்படியே முன்னாடி வந்து அப்படியே அங்கே இருக்க கடலில் அப்படியே கொட்டுது. அப்படியே கடலில் கலக்குது. ஸோ நம்ம இன்னும் அந்த சைடு கீழே போய் பார்த்தோம்னா தான் வாட்டர் ஃபால் ஃபுல்லாக தெரியும். எவ்வளோ படர்ந்து விரிஞ்ச கடல் பாருங்கள். இந்த கிளவுட்ஸுக்கு இதுக்கும் செம அழகாக இருக்குது. ஸோ இந்த டூடன் வாட்டர் ஃபால் பார்த்தீங்கன்னா அனாலியாங்கிற ஒரு சிட்டிலேருந்து ஆரம்பிக்குது. இது வந்து கிட்டத்தட்ட அண்டாலியா வரைக்கும் வந்து கடலில் கலக்குது. ஸோ அனாலியாவில் ஆரம்பிக்கிற இடம் வந்து அப்பர் டூடன் வாட்டர் ஃபால்னு சொல்கிறாங்க. அதுவே இங்கே வந்து கலக்கிற இடத்த வந்து லோவர் டூடன் வாட்டர் ஃபால்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வாட்டர் ஃபால் பார்த்தீங்கன்னா ரீசைக்கிளிங் வாட்டரை சர்க்குலேட் பண்ணுறதுனால இங்கே இந்த ரிவர் ஃபார்ம் ஆகுதான். ஸோ பார்த்துக்கோங்க, ரீசைக்கிளிங் வாட்டர் இப்படி கடலில் கலக்க வைக்கிறாங்க. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்பாட்டு. நம்ம இன்னும் கீழே போய் பார்த்தோம்னா அந்த வாட்டர் ஃபால் டைரெக்டாக ரிவரில் விழுவுறதை நம்ம பார்க்கலாம்.
கடலில் அப்படியே பிடிக்குது, அப்படியே கடலில் போய் கலக்குது. இங்கே சரியாக தெரியல, நம்ம அந்த சைடு போய் பார்ப்போம். ஸோ இன்னும் அப்படியே நடந்து போய் அந்த தூரத்துலேருந்து பார்ப்போம் வாட்டர் ஃபால்ஸை. இங்கேருந்து பார்த்தா சுத்தமாக தெரியல. இங்கேருந்து ஓரளவுக்கு தெரியும். எப்படி அழகாக இருக்கும். Hope you guys like it. கீழே பாருங்க, ஒருத்தர் உட்காந்து மீன் பிடிக்கிறாரு. கொஞ்சம் ஜூம் போய் பார்க்குறேன், உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அங்கே ஒருத்தர் உட்காந்து மீன் பிடிக்கிறாரு. நான் அப்படியே கடலில் டைரெக்டாக கலக்குது பாருங்கள். ஸோ இவ்வளோ வாட்டர் அப்படியே போய் கடலில் கலந்துடும், முடிஞ்சு போச்சு. இனிமேட்டு யூஸே ஆகாது இந்த வாட்டர். அதுக்கப்புறம் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதான் கைஸ் லோவர் டூடன் வாட்டர். நம்ம அடுத்த இதில் அப்பர் டூடன் வாட்டர் ஃபால்ஸ் போய் அது எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்ப்போம். வாட்டர்லாம் அப்படியே க்ரீனாக இருக்குது. இந்த ஊரில் எக்கச்சக்கமாக இருக்குது. எவ்வளோ பூனை, எத்தனை வகைகள் இருக்கு. எங்கள் ஹோட்டலில் கூட அவ்வளோ பூனைகள் இருந்துச்சு. சுற்றி டூடன் வாட்டர் ஃபால்ஸ் சுற்றி அப்படியே ஒரு பார்க். என்ன கைஸ், இதுதான் கலாக்கா மாதிரி இருக்கு. அப்படியே கிரேப்ஸ் எல்லாம் இதில் தொங்குது கைஸ். பாருங்களேன் எவ்வளோ அழகா. மெயினாக சவுத் ஆஃப் யூரோப் எல்லாமே என்ன லேண்ட் ஆஃப் ஃப்ரூட்ஸுன்னே சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஃப்ரூட்ஸ் இங்கே விளையுது. இந்த கிளைமேட்டுக்கே அப்படியே விளையுது பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக திராட்சை தான். ஸோ இப்போ நம்ம வந்து கார் ஏறி அப்பர் டூடன் வாட்டர் ஃபால் போகிறோம். ஸோ எங்கே வாட்டர் ஃபால் ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே போய் எடுப்போம். ஃபைனலாக அப்பர் டூடன் வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே கேமல்ஸ்லாம் இருக்குது கைஸ். ஸோ அங்கே முன்னாடி இருக்குது பாருங்கள், அதுதான் டூடன் அப்பர் வாட்டர் ஃபால்ஸ். லொக்கேஷன் வந்து செலாலேசி அப்படின்னு எதோ எழுதியிருக்காங்க, தெரியல அப்படின்னு என்னென்னு. ஆனால் இந்த ஏரியா பேர் செலாலேசின்னு நினைக்கிறேன். $100 dirhams? 100. ஆமாம், அங்கேயும் 100 தான் சொன்னார். 100 grams 100. இது என்னது இது? செஸ்னட் அது பேர். ஓகே, 200 gram. ஸோ இங்கே வந்து காசு, அங்கே காசு இல்லை. இங்கே எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 15 lira, 7.5 lira, 50 lira என்ட்ரன்ஸ் ஃபீ. ஃபாரினருக்கு 50யா? அது என்ன போங்கா இருக்கு? தாஜ்மஹால் போய் பாருங்க. இல்லை, நம்மளை பார்த்தா ஃபாரினர் மாதிரியா இருக்கு. பேசல, நீங்கள் லோக்கல் ஐடி கார்டு. ஓகே, அப்போ கஷ்டம். ஸோ 3 பேருக்கு சொல்லியிருக்கோம். 3 பேருக்கு வந்து 150 liraவா. ஃபாரினர்ஸ்க்குனா ஒரு ப்ரைஸு பார்த்துக்கோங்க. தேங்க்யூ. ஸோ இதுதான் கைஸ், இதுதான் துருக்கி லிரா வேறு. இது வரைக்கும் நீங்கள்லாம் பார்த்துக்க மாட்டீங்கன்னு தெரியும். இதுதான் துருக்கி லிரா. ஆமாம். ஸோ உள்ளார வந்தாச்சு.
ஸோ இங்கேருந்து தான் அந்த டூடன் வாட்டர் ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இட்டாலியாங்கிறது அனட்டோலியாங்கிற கிங்டம்லேருந்து உருவாக்கப்பட்டது இந்த சிட்டி. ஸோ அந்த கிங்கோட பேரையே இந்த சிட்டிக்கு வச்சுருக்காங்க அவர் பெருமைப்படுத்துறதுக்காக. அவருக்கு அப்புறம் ரோமன்ஸ் வந்து இந்த சிட்டியை டேக் ஓவர் பண்ணி அவங்க கொஞ்ச நாள் ரூல் பண்ணியிருக்காங்க. ரோமன் பீரியடில் தான் நிறைய டெவலப்மெண்ட்ஸ்லாம் இங்கே உருவாயிருக்கு. துருக்கியில் வந்து 5வது ரொம்ப ஃபேமஸான சிட்டி, அதிகமான டூரிஸ்ட் வர சிட்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நியூயார்க் சிட்டியை விட பாரிஸை விட இங்கே அதிகமான பாப்புலேஷன் வருவாங்க. அந்தளவுக்கு இந்த சிட்டியில் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அவ்வளோ அழகு நிறைஞ்ச மாதிரி இருக்குது. ஃப்ரூட் ஜூஸஸ் பாருங்க எவ்வளோ போட்டிருக்கானு. பொமோகிரானேட் ஜூஸ் 100 லிரா, ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் போல். பாருங்க தண்ணி எப்படி பிச்சுக்கிட்டு போகுது. இது ஏதோ பைனாக்குலர் போல், இங்கேருந்து பார்க்கலாம் போல், தெரியல, ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. இங்கேருந்து அந்த ஃபால்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. How much? $5. 150 lira. 150 லிரா. இங்கே அப்படியே உடனே பிரிண்ட் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அப்படியே கீழே போகிறோம். இது ஒரு பெரிய கேவ் மாதிரி உள்ளர போகுது. இங்கே பாருங்க. கீழே அவ்வளோ பெரிய கேவ்ஸ் இருக்குது பாருங்க. இந்த கோவக்குள்ள இருக்கு. பயங்கரமான குகைக்குள்ள அட்வென்ச்சர் பண்றோம். பாருங்க ஃபால்ஸ் எப்படி கொட்டுதுன்னு. பாருங்க என்ன அருமையா இருக்குன்னு, சான்ஸே இல்லை. சூப்பரா இருக்கு. எவ்வளவு குனிஞ்சலாம் போக வேண்டியது இருக்கு. அந்த அழகு ஃபால்ஸ் வந்து விட்டது. அட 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 என்னமா இருக்கு, என்னமா இருக்கு. சான்ஸே இல்லை. ஸோ இந்த தண்ணி தான் அப்படியே இறங்கி போகுது அந்த லோவர் டூடன் வாட்டர் ஃபால்ஸ்க்கு. ஸோ நம்ம வந்த வழியா அந்த பக்கம் இருக்க அந்த குகை வழியா தான் நம்ம இப்படியே சுற்றி வந்தோம். பாருங்க மலை சாரலும் அதுவும் சும்மா பட்டாசா இருக்கு. அப்படியே அந்த அருவில இருந்து கொட்டும் போது அந்த சாரல் அப்படியே அடிக்குது மேல. பாருங்க ஃப்ளோர்லாம் வெட்டா இருக்கு. நடக்கும் போது கொஞ்சம் பார்த்து நடக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நல்லா இருக்குல்ல, வாட்டர் ஃபால் சூப்பரா இருக்குல்ல.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இயற்கை அப்படியே அள்ளி கொடுத்துருக்காரு கடவுளுங்கிறது இதுல இருந்து பார்த்தோன்னே தெரியுது. சூப்பரா இருக்கு. இயற்கை அழகு தான். என் கேமராவோட நீங்க உங்க கண்ணால பாத்தீங்கன்னா உண்மையிலுமே தெரியும். அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸ் போற வழியெல்லாம் அப்படியே வே போட்டு நம்மள போறதுக்காக போட்டிருக்காங்க. இந்த கிளிஃப் எட்ஜஸ் பக்கத்துல நிக்க கூடாதுன்றாங்க. ஏதாவது கல்லு கீழே மேல விழுந்து மேல ஏதோ சத்தம்லாம் வருது. உங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. என்ன சொல்றது இதுக்கு மேல இந்த வாட்டர் ஃபால்ஸை பத்தி? அழகு, அவ்வளவுதான், ஒரே வார்த்தை. உங்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். இன்னும் போய்கிட்டே இருக்கு. எவ்வளவு தூரம் போகுதுன்னு தெரியல. வாங்க பாப்போம். இப்ப என்ன ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? உண்மையுமே அழகா எனக்கு பிடிச்ச கிரீனரிஸ் அப்படியே இங்க கொட்டி கிடக்கு. இங்க பாரு, இவ்வளவு தண்ணிலாம் நாங்க ஜெர்மனில பார்த்ததே கிடையாது. இவ்வளவு கொட்டோன்னு கொட்டிட்டு இருக்கு. அவ்வளவுதான், இதான் எண்டு. இதுக்கு மேல நம்மளால போக முடியாது. அங்க சில ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அங்க வேணா உட்காந்து சாப்பிடலாம். ஆனா இப்போ மழை பெய்யறதுனால அங்க நிறைய பேர் இல்ல. வந்து 1.5 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு சிம் கார்டு கூட வாங்காம சுத்திட்டு இருக்கோம். எப்ப பார்த்தாலும் ஆஃப்லைன் மேப்பை டவுன்லோட் பண்ணி போயிட்டு இருக்கோம். அதனால ஏன் வாங்கலைன்னா, ஓகே ஏன் வாங்கலை அதுதான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏன்னா சில ஏரியாவில் ரொம்ப அதிகமாக காசு கேட்குறாங்க. சில ஆக்சுவலாக இங்கே ஃபாரினர்ஸை பார்த்தா கொஞ்சம் ஏமாத்துறாங்க. யூ ஷுட் நாட் பை இன் தட் ஏரியா. அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் தயவு செய்து வாங்கிடாதீங்க. ஏன்னா அவன் வந்து எவ்வளோ ப்ரைஸ்லாம் ஃபிக்ஸடாக போடுறதில்ல. ஸோ அதனால் இங்கே ஒரு சிம் கார்டு கடை இருக்குது, இங்கே போய் வாங்குவோம். இப்போது இங்கே எவ்வளோன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் வாங்குறத பற்றி யோசிப்போம். ஏன்னா ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க ஃபாரினர்ஸ்னால. எல்லாரும் போய் பார்ப்போம் கடை சொல்லாமல் பார்ப்போம். How much? SIM card. SIM card, how much? Pretty much expensive. We need cheaper one. Now new packet tourist SIM card 1,100 lira now. 1,100 lira. Tourist? No problem. In Turkish people 750. But why for always for tourists expensive? Yeah. No, because We give our ID proof. in airport this SIM card 1,500 lira now. Okay. In airport, all
Turkish people for 750 lira. Turkish people 15 GB present. For guest people, for you 20 GB present, 5 GB more. Now 5 GB 350 lira packet. For us. All Turkish people, all Aha. guest people charge. Okay. For example, one more charge 5 GB 350 lira. Total 750 Turkish people, 110 guest people, 5 GB more for guest people present. ஓகே இது ஜிபி இருக்கறனால வோடஃபோன் Same, but I haven't one phone. நோ ஓகே Thank you. அதே என்ன சொல்றானா ஆமாம் கைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா துர்கிஷ் பீப்புளுக்கு 350 லீரா 5 ஜிபியா, அதுவே டூரிஸ்ட்னா 750 லீரா 1000 லீரா 1100 லீரா, இங்கே 1000 அதிகமாகிடுச்சு. ஸோ இது வந்து ஸ்டாண்டர்டு போல் இங்கே. ஸோ இங்கே நம்ம சிம் கார்டு மார்க்கெட்டு போகிறோம்ல, அங்கே போய் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து சிட்டி சென்டரில் வந்து காரை பார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்கேருந்து நம்ம டைரெக்டாக சாப்பிட போகிறோம். சாப்பிடாம எல்லாத்துக்கும் பாதி பேருக்கு சுகர் கம்மியாயிடுச்சு. ஸோ நல்ல கடையாக பார்த்து இன்றைக்கி நல்லபடியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம். பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இங்கே வெளியிலலாம் போனோம்னா ஃபாரினர்ஸை பார்த்தா அதுக்கு தனியாக ரேட் சொல்கிறான். சூப்பர் மார்க்கெட்டில் மட்டும்தான் ஓரளவுக்கு ரீசனபிளாக ரேட் இருக்குது. கோச் இந்த கடையும் மூடி இருக்குது. இன்றைக்கி நியூ இயருங்கிறதுனால நிறைய கடை மூடி இருக்குது கைஸ். இங்கே நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே லைனாகவே இந்த மாதிரி கடை தானே. ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கணுங்க. ப்ரைஸே பொருளை பாருங்கள். இப்படி தான் ஏமாத்துறான். என்ன இருக்குன்னா பார்த்துட்டு வரோம். கெபாப் ஓகே. அங்கே வெறும் கட்டஃபல் மட்டும் தான் போல. இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே இப்போ ப்ரைஸே போட்டிருக்கான். அடானா டுரூம் 80 லீரா. ஓகே பரவாயில்ல, இங்கே கொஞ்சம் ரீசனபிளாக இருக்குது. நேற்று அதே அடானா டுரூம் வந்து நம்ம 130 யூரோக்கு சாப்பிட்டோம். தவுக்கு இது வந்து நேற்று நம்ம 200 லீராவுக்கு சாப்பிட்டோம். இங்கே ரொம்ப சீப்பாக இருக்குது. ஓகே பிலாவ்னா ரைஸ் போல. புலாவ் மாதிரி 40 லீரா தான். சூப்பர், இங்கே சீப்பாக இருக்குது. அப்போ இங்கே சாப்பிட்றோம். அங்கே எல்லாமே தீந்துருச்சான். வேறு கடையில் தான் இப்போ தேடணும். ஸோ அங்கே பார்க்குறீங்களா தூரத்தில், அதான் ஹட்ரியன் கேட். ஒன் ஆஃப் த மோஸ்ட் அட்ராக்ஷன், டாப் 10 அட்ராக்ஷன் ஆஃப் அண்டாலியா. நம்ம ஊரில் விற்கிற மாதிரி அல்வா விற்கிறாங்க. ஆனால் இங்கே பேர் அலவாசியா. அலவாசியா, அலவாசி அல்வா. ஐஸ்கிரீம் அடியில் இருக்குது, அல்வா மேலே இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. ஸோ டர்க்கிஷ் ஸ்வீட்ஸு ஃபேமஸ் ஸ்வீட். வேறு துர்க்காய் போனாலும் இந்த மாதிரி ஸ்வீட்ஸ் தான் எடுப்பாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கிறது இந்த ஒன்ஸ் மெனு. இதில் வந்து 2 டுரும் தராங்க, பொட்டேட்டோ அதாவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தராங்க, 2 பெப்சி தராங்க. அப்புறம் எக்ஸ்ட்ராவாக அந்த டுரும் சொல்லியிருக்கோம், சிக்கன் டுரும்.
எப்படி பண்றாங்க பாருங்க. டோனருக்கு அஃபிஷியல் வந்து துருக்கி தான். அங்கெல்லாம் எலக்ட்ரிக் ஹீட்டிங் வச்சு எரிவிப்பாங்க, இங்கெல்லாம் விறகடுப்பு வச்சு எரிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் ரொம்ப நல்லதும் கூட எனக்கு தெரிஞ்சு.